අපේ අනෙකුත් සියලුම ආගමික ප්‍රධානීන්ගෙන් පූජකතුමන්ලගෙන් ඩොක්ටර්තුමන්ලගෙන් ඒ හැමෝගෙම අවසරයි. இந்த இடத்திலே அருள் இருக்கின்ற ஏனைய மத தலைவர்களின் ஆசிகளையும் வேண்டி අපේ ඇමතිතුමා අපේ අමාත්‍යාංශයේ කෘෂිකර්ම සම්පත් ඉඩම් වාරි මාර්ග ඒ වගේම පහවැලි අපේ අමාත්‍යාංශයේ නියෝජ්‍ය මන්ත්‍රීතුමා අරවින්ද சகோதரன் அவசரයි. அதே போல விவசாய கால்நடைகள் நீர்ப்பாசன நீர் வளங்கள் மகாவலி அமைச்சர் பிரதி அமைச்சர் கௌரவ அரவிந்த் செனரத் அவர்கள் මේ දිස්ත්‍රික්කයේ මොළදිව දිස්ත්‍රික්කයේ අපේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රී තිලකනාදන් වෛද්‍ය ඩොක්ටර් එස් තිලකනාදன் சகோதரரின் அவசரයි. அதே போல வன்னி மாவட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் திலகநாதன் அவர்களே ඒ වගේම මන්නාරම් දිස්ත්‍රික්කය මූලික කරගෙන කටයුතු කරන අපේ ජගදීශ්වරන් පාර්ලිමේන්තු මන්ත්‍රී சகோதரரின் அவசரයි. அதே போல மன்னார் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி தனது உன்னத பணியை ஆற்றுகின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் ஐயா அவர்களே මේ ව්‍යාපෘතිය වාරි මහිත්ම අපේ උරුමය මේ අද ආරම්භ වෙන ව්‍යාපෘතියේ අධ්‍යක්ෂකතුමා වැඩසටහන අධ්‍යක්ෂක ඉංජිනේරු චන්දන මෙතුමා ඇතුළු එතුමත් සමග කටයුතු කරන අනෙකුත් සියලුම නිලධාරී මහත්මීන් මේ අවසරයි. அதே போல இந்த தேசிய நிகழ்வில் பாரி மகிமா தேசிய நிகழ்ச்சி திட்டத்தின் பணிப்பாளர் பொறியியலாளர் சந்தன எதிர் சோழிய உள்ளிட்ட அனைத்து இந்த திட்டத்துடன் தொடர்புடைய அனைத்து அதிகாரிகள் அனைவருக்கும் මොළදිව දිස්ත්‍රික්කයේ දිස්ත්‍රික් ලේකම්තුමා උමා මහේශ්වරම් මැතිතුමා ඇතුළු ප්‍රාදේශීය ලේකම්තුමන්ලා තුමියලා රජයේ සියලුම නිලධාරී මහත්මීන් අපේ පොලිසියේ ත්‍රිවිධ හමුදාවේ නිලධාරී මහත්මීන් ඒ සියලු දෙනාගේම අවසරයි. அதே போல நமது மாவட்ட அரசாங்க அதிபர் உயர்திரு உமா மகேஸ்வரன் ஐயா அவர்கள் அதே போல அரசாங்க உயர் அதிகாரிகள் அதே போல் போலீஸ் திணைக்கள அதிகாரிகள் முப்படைகளின் அதிகாரிகள் மற்றும் உறுப்பினர்கள் අද මේ අවස්ථාවට සම්බන්ධ වෙන ගමේ ප්‍රදේශයේ සියලුම ගෝවින්ද මහත්මීන් ඇතුළු පොදු ජනතාවගෙන් අවසරයි. அதே போல இந்த உன்னத நிகழ்விலே பங்கு கொண்டிருக்கின்ற இந்த பிரதேச உழவர் பெருமக்கள் பொதுமக்கள் மற்றும் நலம் விரும்பிகள் அனைவருக்கும் இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். මාධ්‍යවේදී හිතවතුනි හිතවතිය அதே போல இங்கே கூடியிருக்கின்ற அந்த ஊடக நண்பர்களே අපේ අමාත්‍යාංශය රටේ තියෙන අමාත්‍යාංශ අතරින් ටිකක් ලොකු එකක්. நமது அமைச்சானது நாட்டில் உள்ள அமைச்சுக்களுடன் ஒப்பிடுகின்ற பொழுது சற்று பெரிதான අපිට සම්බන්ධයි සම්පූර්ණයෙන්ම කෘෂිකාර්මික පැත්ත. எங்களுக்கு தொடர்புடையது நாட்டில் உள்ள முழுமையான விவசாய அந்த பகுதி அனைத்தும் அவர்களுடையது. ඒ වගේම පශු සම්පත් ක්ෂේත්‍රය කවුරු ගන්නවා මේ සත්ව පාලනය පශු සම්පත් ක්ෂේත්‍රය හරක් ඉන්නවා එළුවෝ ඉන්නවා ඔහොම සතු විශාල ප්‍රමාණයක් ඉන්නවා කුකුල්ලු බිත්තර එතකොට කුකුල් මස් මේ වගේ කිරි පශු සම්පත් කිව්ව මම හිතන්නේ කාටත් අදහසක් තියෙනවා පශු සම්පත් ක්ෂේත්‍රය බාරව තියෙන්නේ අපිට. அதேபோல் கால்நடை வளங்கள் பகுதியை பார்க்கின்ற பொழுது மிகப்பெரிய அளவில் கால்நடைகள் இருக்கு, மற்ற கோழிகள் இருக்கு,
அதுபோல அந்த முட்டைகள் பால் உற்பத்திகள் அதாவது பொதுவாக உங்களுக்கு கால்நடைகள் என்று சொல்லுகின்ற பொழுது உங்களுக்கு விளங்க நினைக்கிறேன் அதுவும் ஒரு பெரிய ஒரு பகுதி நமக்கு பொறுப்பாக இருக்கின்றோம். ඊළඟට වාරි මාර්ග කටයුතු. அடுத்ததாக இந்த நீர்ப்பாசன செயற்பாடுகள். මහවැලියක් තියෙන්නේ අපේ අමාත්‍යාංශය. அதே போல மகாவலி திட்டமும் இருப்பது எமது அமைச்சின் கீழ். ඒ වගේම ඉඩම්. அதே போல வாணி. අපිට ඉඩම් තියෙනවා එකක් මහවැලි යටතේ තියෙන ඉඩම් තියෙනවා. ஒரு காணிகள் என்று பார்க்கின்ற பொழுது ஒரு பகுதியிற்கு மகாவலியின் கீழாக இருக்கின்ற காணிகள். ඊළඟට අපේ දිස්ත්‍රික් ලේකම්තුමා ප්‍රාදේශීය ලේකම්තුමා යටතේ පවතින රජයේ ඉඩම් තියෙන්නේ අපේ අමාත්‍යාංශය යටතේ. அதே போல அவரு அரசாங்க அதிபர் பிரதேச செயலாளர்களின் தலைமையில் இருக்கின்ற அரச காணிகளும் அதற்கான பொறுப்பும் இந்த அமைச்சின் கீழே தான் வருகின்றது. ඊළඟට ඉඩම් ප්‍රතිසංස් කරන කමිෂන් සභාව කියලා ආයතනයක් තියෙනවා. LRC ඉඩම් කියලා කියන්නේ. ඒවා තියෙන්නේ අපේ අමාත්‍යාංශය යටතේ. அதே போல காணி புனரமைப்பு அதாவது அந்த எல்ஆர்சி காணிகள் என்று சொல்லப்படுகின்ற அந்த பிரிவு இருக்கிறது எமது அமைச்சின் கீழ். දෙපාර්තමේන්තු ගත්තොත් 30ක් අපේ අමාත්‍යාංශය යටතේ තියෙනවා. ආයතන ඔක්කොම 30ක්. திணைக்களங்கள் என்று பார்க்கின்ற பொழுது 30 திணைக்களங்கள் இந்த அமைச்சின் கீழே இருக்கின்றன. ඉතින් තමුන්නාන්සේලාට මෙතනින් විශේෂයෙන් වැදගත් වෙයි ඉඩම් සම්බන්ධ කාරණේ. இது உங்களுக்கு தெளிவாக இருக்கலாம் நினைக்கிறேன். இந்த காணி தொடர்பான பிரச்சனையும் இதில் உங்களுக்கு தெளிவாக தெரியும் என்று நினைக்கின்றேன். ඒ වගේම පසු සම්පත් ශේෂ්ත්‍රය. அதே போல இந்த கால்நடைகள் பகுதி. ඒකේ සත්ව පාලන ශේෂ්ත්‍රය. அதாவது இந்த கால்நடை பராமரிப்பு பகுதி. ඊළඟට ගොවිජන සංවර්ධන දෙපාර්තමේන්තුව. அடுத்தது இந்த சமநல அபிவிருத்தி திணைக்களம். ඊළඟට කෘෂිකර්ම දෙපාර්තමේන්තුව. அடுத்ததாக விவசாய திணைக்களம். මේ පැත්තට ගොඩාක් සම්බන්ධයක් නැහැ. ඒත් කෘෂිකර්මාන්තයට සම්බන්ධ එකක් තියෙනවා. අපනයන කෘෂිකර්ම දෙපාර්තමේන්තුව. இந்த பகுதிக்கு பெரிய அளவில் தொடர்பு இல்லாததாக இருந்தாலும் இந்த இறக்குமதி விவசாய திணைக்களம். ඉතින් මේ ආයතන වලින් කෙරෙන්න ඕන සේවාවන් තමුන්නාන්සරට ලබා දෙන්න යම් යම් බාධාත් තියෙනවා. இது இந்த திணைக்களங்களின் ஊடாக உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த சேவைகளை பார்க்கின்ற பொழுது சில இடையூறுகளும் இடையிடையே இருக்கத்தான் செய்கின்றன. අපේ රජයේ නිලධාරී මහත්ම මහත්මින් ගොඩක් අඩුයි ආයතනවල. இந்த திணைக்களங்களை பார்க்கின்ற பொழுது அரச பணியாளர்கள் அதிகாரிகள் இந்த திணைக்களங்களிலே மிகவும் பற்றாக்குறையாக காணப்படுகின்றனர். පසු සම්පත් ශේෂ්ත්‍රය ගත්තොත් පසු වෛද්‍යවරු මදි. இப்ப கால்நடைகள் பகுதிகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அந்த கால்நடை வைத்தியர்களின் பற்றாக்குறை பெரிய அளவிலே உள்ளது. ඒ වගේම ගොවිජන සංවර්ධන දෙපාර්තමේන්තුවේ කුපනිස මාතෘ කියන අය අඩුයි. கமநல திணைக்களத்தை பார்க்கின்ற பொழுது கமநல திணைக்களத்திலே இருக்கின்ற அந்த அதிகாரிகளின் ஒரு பிரிவினர் குறைவாக காணப்படுகின்றனர். කෘෂිකර්ම දෙපාර්තමේන්තුවේ හිගයි. விவசாய திணைக்களத்தை பார்க்கின்ற பொழுது அங்கேயும் பற்றாக்குறையாக இருக்கின்றது. ඉතින් දැන් අපි බඳවා ගැනීම කරගෙන යනවා. இனி நாங்கள் அதற்கு ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகளை செய்து கொண்டு வருகின்றோம். ඒ වගේම ඉතින් සමහරුන්ගේ වෘත්තීය ප්‍රශ්න කියන්නේ රැකියාවේ ප්‍රශ්න නිසා ඒගොල්ලෝ යම් යම් උද්ඝෝෂණ අරගල ඒවත් තියෙනවා. இன்னும் சில பகுதிகள் தமது அந்த தொழில் தொடர்பான சில பிரச்சனைகள் காரணமாக தொழில் ரீதியான அந்த போராட்டங்களையும் அவர்கள் முன்னெடுத்து வருகின்றார்கள். මේ වෙලාව ගත්තොත් පසු වෛද්‍යවරුන්ගේ වෘත්තීය ප්‍රශ්නයක් තියෙනවා. ඒගොල්ලෝ ටිකක් වැඩ වර්ජන වගේ දේවල් ගැන හිතමින් කරමින් තමයි ඉන්නේ. இந்த நேரத்தை இந்த காலத்தை நாங்கள் பார்க்கின்ற போது இந்த கால்நடை வைத்தியர்களுக்கு உள்ள சில பிரச்சனைகள் காரணமாக அவர்கள் இந்த பணி புறக்கணிப்போ அல்லது இந்த போராட்டங்களை நடத்துவது தொடர்பாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் போல் தெரிகின்றது. ඊළඟට මේ පැත්තට තියෙන තව ප්‍රශ්නයක් තමයි වියලි මණ්ඩලය මේ පැත්තට තව මදි. இந்த பகுதியை பொறுத்தவரையில இன்னொரு பிரச்சனை இருக்கின்றது. இந்த நெல் கொள்வனவு சபை இந்த பகுதியில் பற்றாக்குறையாக இருக்கின்றது. එනිසා වියලි මණ්ඩලය මේ පැත්තට තව ශක්තිමත් කරලා ගබඩා ප්‍රමාණය වැඩි කරලා
වී මිලදී ගැනීම වෙනුවෙන් මැදිහත් කිරවීමේ වැඩසටහනක දැන් අපි ඉන්නේ. அது வகையில இந்த நெல் கொள்ளளவு செய்கின்ற அந்த செயற்பாட்டில் அதை ஒரு அதிகரிக்கும் முகமான ஒரு செயல்பாடுகளிலே நாங்கள் இப்பொழுது நடுநிலைமை வகித்துக் கொண்டிருக்கின்றோம். දැන් මීට කලින් මේ පැත්තට ආව වෙලාවේ අපේ ගොවි මහතුරු සහ පොදු ජනතාව අපිට කිව්වා තමන්ට ඉඩම් ප්‍රශ්නයක් තියෙනවා මේ වනජීවී එකෙන් සහ වන සංරක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ නිසා තමන්ගේ ඉඩම් ඒ ආයතන වලට අත්පත් කරගෙන තියෙනවා ඒක පුළුවන් තරම් ඉක්මනින් බේරලා දෙන්න කියලා කියන එක. இதற்கு முன்னர் நாங்கள் இந்த பகுதிக்கு வருகை வந்த போது இந்த பிரதேச மக்கள் அமைப்பு கூறினார்கள் இந்த வனஜீவி திணைக்களம் வனவள பகுதி போன்ற இந்த திணைக்களங்கள் தமக்குரிய அந்த காணிகளை அந்த பிரிவினர் தமக்குரிய எல்லைகளை போட்டு முடித்து வைத்திருக்கிறார்கள் என்று கூறினார்கள். ඉතින් ඒ සම්බන්ධයෙන් අපි ගියපු වහම මෙහෙන් ගියපු වහම ඊළඟ සතියේම අමාත්‍ය මණ්ඩලයට කරුණු ඉදිරිපත් කරලා අමාත්‍ය මණ්ඩලය මගින් කමිටුවක් පත් කළා මේ දිශිකේ ක්‍රියාත්මකයි මේ උතුරු මැද නෙමෙයි උතුරු පළාතෙත් ක්‍රියාත්මකයි වන සංරක්ෂණයකින් සහ වන ජීවියකින් තමුන්නාන්සලාට තියෙන ඉඩම් ගැටලු නිරවුල් කර දීම සඳහා ඒ කමිටුව දැන් මැදිහත් වෙමින් ඉන්නවා අපේ දිසාපතිතුමාගේ මූලිකත්වයෙන්. இந்த அடிப்படையிலே நாங்கள் இந்த விடயங்களை அறிந்து சென்றவுடனே அமைச்சரவை ஒரு கூட்டத்தை தீர்மானித்து அதனூடாக இந்த வனப்பகுதியிலே மக்களுக்கு இருக்கின்ற இந்த வனஜீவி திணைக்களம் அந்த வனவள பகுதியால் ஏற்படுகின்ற இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அரசாங்க அதிபர் தலைமையிலான ஒரு தீர்வு நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுப்பதற்காக அந்த செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்தோம். ඊළඟට ඔබතුමාලගේ මන්ත්‍රීතුමා අපේ දොස්තර මහත්තයා වෛද්‍යතුමා තිලකනාදන් මැතිතුමා පාර්ලිමේන්තුවේදී හම්බ වුණත් කොහෙදී හම්බ වුණත් අපේ දෙපාර්තමේන්තුවෙන් මෙහෙට කරන්න ඕන දේවල් පිළිබඳ අපිත් එක්ක නිතරම කතා බහ කරනවා. அந்த வகையிலே எமது வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ டாக்டர் திலகநாதன் அவர்கள் பார்லிமெண்ட்லேயும் சரி எங்கு நாங்கள் சந்தித்தாலும் இந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய செயற்பாடுகள் தொடர்பாக நாங்கள் கலந்துரையாடுவோம். ඒ කතා බහ කරන අතරින් මේ පැත්තට තියෙන ප්‍රධානම ගැටලුවක් වෙච්ච ගොවි මහතුරුන්ට වතුර නැති ප්‍රශ්නෙට උත්තර හොයලා දෙන්න කියන එක තමයි වැඩිපුරම කියන්නේ. அதனை அந்த உரையாடல்களின் போது இந்த பிரதேச மக்கள் எதிர்நோக்கின்ற மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இந்த விவசாய மக்கள் எதிர்நோக்குகின்ற இந்த நீர் பிரச்சனையை தீர்த்து போதிய அளவு நீரை பெற்றுக் கொடுங்கள் என்றுதான் அவர் காணுகின்ற பல்வேறு சந்தர்ப்பங்களிலே முன்வைத்தார். ඉතින් ඔය අතර කොහොම තියෙන අතර ජනාධිපතිතුමා පහුගිය අයවැයෙන් අපිට අලුත් ව්‍යාපෘතියක් වෙනුවෙන් මුදල් වෙන් කළා. இது இவ்வாறு இருக்க கடந்த வரவு செலவு திட்டத்திலே எமது ஜனாதிபதி அவர்கள் வரவு செலவு திட்டத்தின் மூலமாக இந்த புதிய ஒரு திட்டத்திற்கு பணத்தினை ஒதுக்கீடு செய்தார். ඒ අලුත් ව්‍යාපෘතිය තමයි අද අපි මුලතිව් දිස්ත්‍රික්කේ මේ ස්ථානයේදී පටන් ගත්තේ. அந்த திட்டம் தான் நாங்கள் முல்லைத்தீவு மாவட்டத்திலே இந்த இடத்திலே நாங்கள் இன்று தொடங்கி வைத்திருக்கின்றோம். අපේ වාරි මාර්ග දෙපාර්තමේන්තුව ගොවිජන සංවර්ධන දෙපාර්තමේන්තුව සහ තවත් ව්‍යාපෘති මගින් වැව් ප්‍රතිසංස්කරණය කරන විවිධ වැඩසටහන් යනවා. அந்த வகையிலே நீர்ப்பாசன திணைக்களம் மற்றும் கமநல திணைக்களம் மற்றும் பல்வேறு திணைக்களங்கள் ஊடாக இந்த தொடர் நிர்வாண பணிகள் தொடர்ந்து செயற்பட்டுக் கொண்டு இருக்கின்றன. ඒ යන වැඩසටහන් වලට අමතරව තමයි මේ වැඩසටහන ආරම්භ කළේ. அந்த செயற்பாடுகளுக்கு மேலதிகமாகத்தான் நாங்கள் இன்று இந்த நிகழ்ச்சியை தொடங்கி இருக்கின்றோம். වැව් සම්බන්ධයෙන්, ඇලවේලි සම්බන්ධයෙන්, ගංගා සම්බන්ධයෙන්, වාරි මාර්ග කටයුතු සම්බන්ධයෙන් ක්‍රියාත්මක වන එකම වැඩසටහන මේක නෙමෙයි. புலங்கள் அபிவிருத்தி, வாய்க்கால்கள் அபிவிருத்தி அல்லது நீர் தொடர்பான அபிவிருத்தி பணிகளிலே செயல்படுகின்ற செயற்பாடுகளிலே ஒரே ஒரு செயல் திட்டம் இது அல்ல. ITO තවත් වැඩසටහන් දෙපාර්තමේන්තු සහ ව්‍යාපෘති මගින් කෙරෙන අතර තමයි
මේ ව්‍යාපෘතිය ආරම්භ කළේ. மீண்டும் சொல்வதாக இருந்தால் பல்வேறு திணைக்களங்களூடாக பல்வேறு செயல் திட்டங்களூடாக நடைபெறுகின்ற அந்த செயல் திட்டங்களுக்கு மேலதிகமாகத்தான் இந்த செயல் திட்டம் இப்பொழுது ஆரம்பமாக இருக்கின்றது. විශාල වශයෙන් වාරිමාර්ග පද්ධති උතුරු පළාතේ ඒ කියන්නේ මේ ප්‍රදේශයේ නැති බව අපි කවුරුත් දන්නවා. பெரிய அளவிலே இந்த வடமாகாணத்தை பொறுத்தவரையிலே இந்த நீர்வளங்கள் கட்டமைப்புகள் பெரிய அளவிலே இல்லை என்பது எங்கள் அனைவருக்கும் தெரியும். අපිට තියෙන්නේ මේ වැව් පද්ධතිය සකස් කරගන්න එක. எங்களுக்கு உள்ள மிக முக்கியமான ஒரு பணி இந்த குளக்கட்டமைப்புகளை முதலாவது விருத்தி செய்து கொள்வது. උතුරු පළාතේ ජනතාවට මුලතිව්වල ජනතාවට අපිට අපේ අමාත්‍යාංශයෙන් දෙන්න පුළුවන් ප්‍රධානම දේ තමයි මේ වැව් පද්ධතිය හදලා දෙන එක. வடமாகாண மக்களுக்கு விசேடமாக முல்லைத்தீவு மக்களுக்கு நாங்கள் உமது அமைச்சினூடாக வழங்கக்கூடிய மிக முக்கியமானது என்னவென்று சொன்னால் அவர்களுக்கு இந்த குளங்கள் கட்டமைப்பை நாங்கள் செய்து கொடுப்பதுதான் இந்த மக்களுக்கு நாங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரியதான சேவையாக இருக்கு. ඒ වගේම අපේ උතුරේ නැගෙනහිර ජීවත් වෙන ජනතාව ගත්තොත් විශාල කාලයක් ගොඩාක් කරදරවලට මුහුණ දීපු අය. விசாரமாக நாங்கள் பார்க்கின்ற போது இந்த வடக்கு கிழக்கு மக்கள் நீண்ட காலமாக பல்வேறு இடையூறுகளுக்கு முகம் கொடுத்த மக்கள். පෞගිය කාලේ ඇති වෙලා තිබුණු යුද ගැටුම් නිසා විශාල වශයෙන් කරදරයට පත් වුණා. கடந்த காலங்களில் ஏற்பட்ட யுத்த சூழ்நிலை காரணமாக பல்வேறு இன்னல்களுக்கு உள்ளாகி இருந்தார்கள். රටේ ආර්ථිකය පොදුවේ කඩාගෙන වැටුණා. நாட்டின் பொருளாதாரம் பொதுவாக வீழ்ச்சி அடைந்தது. නමුත් මේ උතුරු පළාතේ ආර්ථිකය අර පොදුවේ කඩා වැටිච්ච ප්‍රමාණයටත් වඩා විශේෂයෙන් කඩා වැටලා තියෙන්නේ යුදමය තත්ත්වය නිසා. இருந்தாலும் கூட நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்தாலும் கூட விசேடமாக இந்த யுத்தத்தின் காரணமாக வடபகுதி பொருளாதாரம் இன்னும் அதிகமாக வீழ்ச்சி அடைந்திருந்தது. විශ්වකර්මාන්තය ආර්ථිකය හැම පැත්තම කඩම් වැටුණා. விவசாயம் பொருளாதாரம் இந்த பல்வேறு பக்கங்களாக இந்த பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்தது. සමාජය ආර්ථිකය සමාජය මේ පැත්තේ දේශපාලනයක් කඩාගෙන වැටුණා. சமூகம் பொருளாதாரம் அதே போல இந்த பகுதி அரசியலும் வீழ்ச்சி அடைந்தது. හැබැයි ජනතාව අලුත් දේශපාලනයක් වෙනුවෙන් දැන් පෙළ ගැහිලා ඉන්නවා. ஆனால் இப்பொழுது இந்த மக்கள் புதியதொரு அரசியல் ஒரு அரசியல் நிர்வாகத்திற்காக இப்பொழுது அணிதிரண்டு இருக்கின்றார்கள். අපේ මේ ප්‍රදේශයේ සමාජයක් කඩාගෙන වැටුණා. இந்த பிரதேச சமூகமும் வீழ்ச்சி அடைந்தது. සංස්කෘතික ජීවිතෙත් කඩාගෙන වැටුණා. அதே போல கலாச்சார வாழ்க்கையும் அவர்களுக்கு வீழ்ச்சி அடைந்தது. ආයි ගැන කිව්වොත් දේශපාලන ජීවිතේ ඊළඟට ගත්තම ආර්ථික ජීවිතේ සමාජ ජීවිතේ සංස්කෘතික ජීවිතේ මේ ඔක්කොම කඩා වැටිච්ච පළාතක් මේ පළාත. மீண்டும் நாங்கள் கூறுவதாக சமூக பொருளாதார கலை கலாச்சார பண்பாட்டு ரீதியாக ஒரு வீழ்ச்சி அடைந்த ஒரு பிரதேசமாகவே இந்த பிரதேசம் காணப்பட்டது. මේ කියපු කාරණා ඔක්කොම නිසා இந்த கூறப்பட்ட காரணங்கள் அனைத்தினாலும் මේ අලුත් ව්‍යාපෘතිය පටන් ගන්නකොට අපි තීරණය කළා අමාත්‍යාංශයේදී මේක උතුරු පළාතෙන් පටන් ගන්නවා කියලා. இந்த நிகழ்ச்சிகளை நாங்கள் இந்த வீழ்ச்சிகளை கருத்தில் கொண்டு இந்த நிகழ்ச்சியை நாங்கள் தொடங்குகின்ற பொழுது நாங்கள் அமைச்சு மட்டத்தில் தீர்மானித்தோம். முதலாக வடமாகாணத்தில் தான் இதை நாங்கள் தொடங்க வேண்டும் என்று தீர்மானித்தோம். ඉතින් උතුරු පළාතෙත් අපි කොයි දිස්ත්‍රික්කෙන්ද මේක පටන් ගන්න කියලා කල්පනා කරද්දී මේ මුලතිව් වල පටන් ගන්න විශේෂ හේතුවක් අපිට තිබ්බා. அப்படி வடமாகாணத்தில் நாங்கள் இதை தேசிய நிகழ்வாக தொடங்குகின்ற என்று கருதுகின்ற போது சரி வடமாகாணத்தில் இந்த மாவட்டம் தெரிவு செய்கின்ற போது முல்லைத்தீவு மாவட்டத்தில் நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்த பின்பு அதற்கு விசேடமான ஒரு காரணமும் இருந்தது. අපේ අමාත්‍යාංශයේ යටතේ තියෙන ශ්‍රී ලංකා මහවැලි අධිකාරිය මගින් ව්‍යාපෘතියක් ආරම්භ කරනවා කිවුල්ඔය ව්‍යාපෘතිය කියලා. அந்த வகையில் எமது அமைப்பினூடாக செய்யப்படுகின்ற இந்த செயல் திட்டத்தினூடாக மகாவலி செயல் திட்டத்தினூடாக
කිවුල්. கிவுல் என்ற அந்த நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் இந்த செயற்பாட்டை ஆரம்பிப்பதாக நாங்கள் தீர்மானம். ඉතින් තමුන්නාන්සලාගේ දිස්ත්‍රික්කයේ පෙනිපෙනි කිවුල්ලය ව්‍යාපෘතිය කෙරෙනකොට එතන ගොවියන්ට පානීය ජලය කුෂිකර්මාන්තයට ජලය හම්බ වෙනවා මේ පේන දුර මෙහෙට නෑ ඒකේ ප්‍රතිඵල මෙහාට නෑ ඒ නිසා අපිට ඕන වුණා ඉක්මනින් මේ දිස්ත්‍රික්කයට යම් ප්‍රතිඵල ලැබෙන වැඩ කීපයක් පටන් ගන්න එයින් එකක් මේක. அந்த வகையில் அந்த கிவுல் என்ற மகாவலியின் அந்த வேலை திட்டத்தை நடைபெறுகின்ற பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்க அதிலே ஒரு செயற்பாடு நடைபெறுகின்றது. அந்த வகையிலே எமது பிரதேசத்திற்கு அது இல்லை. ஆகவே அது நடைபெறுகின்ற அதே வழியிலே எமது மக்களுக்கு எமது பிரதேசத்திலும் ஒரு செயற்பாடு இடம்பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் அந்த செயற்பாட்டை இங்கே தொடங்கினோம். ඉතින් දැන් අපේ මේ ව්‍යාපෘතිය අදින් ආරම්භ වෙලා මේ අවුරුද්දේ ක්‍රියාත්මක වෙලා තවත් අවුරුදු 3ක් ඉදිරියට ක්‍රියාත්මක වෙනවා. இந்த செயற்திட்டமானது இந்த வருடத்திலே ஆரம்பமாகி எதிர்காலத்தில் இன்னும் 3 வருடத்துக்கு இந்த செயற்திட்டம் நடைமுறையில் செயல்பாடாக இருக்கும். කොහොමවත් අපි බලාපොරොත්තු වෙනවා අපේ ආණ්ඩුවේ කාලය ඉවර වෙන්න කලින් අවුරුදු අපිට තියෙනවානේ 5ක් දැන් එකමාරක් ඉවරයි කාලය ඉවර වෙන්න කලින් ලංකාවේ සියලුම වැව් ඇලවේලි ගංගා මේ වගේ කඩාවැටීම මුළුමනින්ම ප්‍රතිසංස්කරණය කරලා අපේ රටේ ගොවි ජනතාවට මේක අත්පත් කරලා දීලා රටේ ආර්ථිකය දියුණු කරන්න. எப்படியாக இருந்தாலும் ஒவ்வொரு அரசாங்கம் இருக்கின்ற இந்த காலப்பகுதியில் இன்னும் 1 வருட காலம் நிறைவேற்றது. இன்னும் 5 வருடம் எங்களுக்கு இருக்கின்றது. அந்த இடப்பட்ட காலத்திலே இந்த குளங்கள் ஏரிகள் ஆறுகள் எல்லாம் நீர்ப்பாசனம் தொடர்பான அனைத்து செயற்பாடுகளையும் அபிவிருத்தி செய்து இந்த மக்களுக்கு வழங்குவதற்கு நாங்கள் தீர்மானிக்கிறோம். තාමත් අපේ රටේ ජනකණ්ඩායම් අතරින් ගොවි ජනතාවට ප්‍රශ්න ගොඩක් තියෙනවා. அந்த வகையில இந்த விபத்து நாட்டு மக்களை எடுத்து பார்க்கின்ற பொழுது இந்த விவசாய பெருமக்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கின்றது. දැන් අපි බලයට ආවට පස්සේ අපිට ඉස්සෙල්ලම මුහුණ දෙන්න උනේ 2025 මාස් කන්නේට. அந்த வகையில முதலாவதாக நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு 2025ஆம் ஆண்டு பெரும்போகத்திலே நாங்கள் அந்த பிரச்சனைக்கு முகம் கொடுக்க வேண்டி ஏற்பட்டது. විවිධ ප්‍රශ්න ගැටලු ආවත් අපි 2025 මාස් කන්නේ සැලකිය යුතු සාර්ථකත්වයක් ගොවිතැන පැත්තෙන් ලබා ගත්ත ගොවියන්ටත් සැලකිය යුතු හොඳ ආදායමක් ලැබුණා. அந்த வகையில 2025ஆம் ஆண்டு பல்வேறு பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பெரும்போகத்தின் போது நாங்கள் பல்வேறு வெற்றியை கண்டோம். விவசாயிகளுக்கும் ஒரு சாதாரணமான ஒரு லாபத்தை நாங்கள் ஈட்டிக் கொடுத்தோம். වීවගාව පැත්තෙන් ගත්තොත් වහලා දාලා තිබුණු වී අලුවේ මණ්ඩලය අපි නැවතත් වී මිලදී ගැනීම සඳහා ආරම්භ කළා. நெல்லையாண்மையை பொறுத்தவரையிலே நெல்லை கொள்வனவு செய்வதற்கு அந்த நெல் கொள்வனவு சலுகைகளை நாங்கள் மீண்டும் திறந்து வைத்தோம். ආරම්භ කළාට ප්‍රමාණවත් මදි. ජනතාව අපිට නිතරම කතා කරනවා තමන්ගේ ප්‍රදේශවල වී අලුවේ මණ්ඩලයට ලබා දීම සඳහා වන ඉඩක් හැමෝටම නැහැ කියලා. நெற்களஞ்சியங்களை நாங்கள் ஆரம்பித்தாலும் திறந்து வைத்தாலும் கூட அது அந்தந்த பிரதேச உற்பத்திக்கு போதுமானதாக அல்ல என்று மக்கள் அடிக்கடி எம்முடன் அந்த தமது பிரச்சனையை தீர்த்து வைக்குமாறு அவர்கள் கலைத்திருக்கிறார்கள். ඒක අපි පිළිගන්නවා. මේක තව ව්‍යාප්ත කරන්න ඕන. අපි ඒ සඳහා වන වැඩසටහනක ඉන්නවා. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஏனென்றால் இந்த களஞ்சியப்படுத்தல் இந்த செயற்திட்டமானது இன்னும் விரிவுபடுத்த வேண்டும். அது தொடர்பாக நாங்கள் கலந்துரையாடி கொண்டிருக்கிறோம். ඒ වගේම 2025 යල් කන්නයත් අපේ රටේ ගොවි ජනතාවට නරක උනේ නැහැ. තරමක් හොඳයි. அதே போல 2025 அந்த பெரும்போக விவசாயம் மக்களுக்கு அந்த அளவு பெரிய பாதிப்பினை ஏற்படுத்த இல்லை. ஓரளவு நல்ல ஒரு விளைவையே காட்டியது. හැබැයි 2025 මාස් කන්නේ සහ 2025 යල් කන්නේදී 2025 මාස් කන්නේදී ඒ කියන්නේ මේ පහුගිය මාස කීපයකට පෙර ඉඳලා වී අලෙවි කිරීම පිළිබඳ ප්‍රශ්න කීපයක් ඇති වෙලා තියෙනවා. அந்த அடிப்படையில் 2025க்கு பிறகு
இந்த நெல் கொள்வனவு செய்வதிலே இந்த பெரும்போக சிறுபோக அந்த நெல் கொள்வனவு அந்த காலத்திலே சில பிரச்சனைகளை நாங்கள் இருந்தோம். එහෙම ප්‍රශ්න ටිකක් තියෙන නිසා තමයි මේ දවස්වල තැන් වල වී මිලදී ගන්න වී වලට හොඳ මිලක් දෙන්න කියලා උද්ඝෝෂණ කීපයක් තියෙනවා. அந்த பிரச்சனைகள் இருப்பதன் காரணமாகத்தான் பல்வேறு பிரதேசங்களிலே நெல்லுக்கு சாதாரணமான ஒரு விலையை பெற்றுத் தருங்கள் என்று பல்வேறு போராட்டங்கள் சிறிய அளவிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ඒ කියන්නේ මේ ඉවර වෙච්ච මාස් කන්නේදී අපේ ගොවියෝ වී තියාගත්ත ටිකක් වැඩි මිලට විකුණන්න කියලා. නමුත් ඒ තියාගත්ත එකෙන් උනේ අපි වී අලි මණ්ඩලේ ඇරලා තියෙන වෙලාවේදී ඔවුන්ට වී ලබා දෙන්න බැරි වුණා ටිකක් දීලා ටිකක් තියාගන්න. அந்த வகையில இந்த பெரும்போகத்தின் போது நெல் விவசாயிகள் என்ன செய்தார்கள் என்றால் நெல்லுக்கு நல்ல விலையில் ஏற்படும் என்ற காரணத்தினால் அவர்கள் நெல்லை வைத்து இருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு அந்த நெல்லை பொறுமையாக ஒப்படைக்கின்ற பொழுது வழங்குகின்ற பொழுது சிறிது கொஞ்ச நெல்லை அவர்கள் வழங்கினார்கள், கொஞ்சத்தை அவர்கள் வைத்துக் கொண்டார்கள். වැඩි මිලට විකුණන්න කියලා තියා ගත්තට දැන් සිද්ධ වෙලා තියෙන්නේ ඒ තියාගත්ත නිසාම දැන් ටිකක් අඩු මිලට දෙන්න තමයි වෙලා. அதிக விலைக்கு விற்கலாம் என்று சொல்லி நெல்லை பத்திரப்படுத்தி வைத்திருந்தார்கள். ஆனால் நடந்தது என்னவோ அதை இன்னும் குறைந்த விலையில் விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது ஏற்பட்டிருக்கு. ඉතින් අපි වීයලි මණ්ඩලයේ මේ මිලදී ගන්නේ ගොඩක් කපන කාලයට විතරයි. நெல் சபைகள் இந்த நெல்லை கொள்வனவு செய்வது அந்த அறுவடை காலத்தில் மட்டும்தான். ඒ නිසා කවුරුත් බලාපොරොත්තු වෙන්න එපා වීයලි මණ්ඩලය කියන්නේ හැමදාම ඇරලා තියෙන එකක් කියලා. ඇරපු වෙලාවට දී ගන්න. அதனால் நீங்கள் ஒன்று நினைக்க வேண்டும், இந்த நெல் கொள்வனவு சபைகள் எந்த நேரமும் திறந்து வைத்திருந்து நெல்லை கொள்வனவு செய்வது அல்ல. நெல் அறுவடை காலத்திலே திறந்திருப்பார்கள், நெல் கொள்வனவு செய்வார்கள். ஆகவே அந்த திறந்து வைத்திருக்கின்ற அந்த காலத்திலேயே நீங்கள் நெல்லை விற்று விட வேண்டும். හැබැයි මෙහෙට මම දන්නවා කබඩා අඩුයි. ආසුගම් අඩුයි අපි ඒක වැඩි දියුණු කරලා දෙනවා. ஆனால் எங்களுக்கு தெரியும் இந்த பகுதியிலே களஞ்சியங்கள் குறைவு. ஆனால் நாங்கள் அதை மேம்படுத்தி தருவோம். මොකද මේක පටන් ගත්ත විතරනේ මේ ආයතනේ වහලා දාලා තිබ්බ එකක් නේ. ඒ නිසා රටටම ඕන විදියට මේක තාම නැහැ. ஏனென்றால் இது ஏற்கனவே மூடப்பட்டிருந்த ஒரு நிறுவனம். ஆகவே இது நாட்டுக்கு போதுமானதாக இல்லை. நாங்கள் படிப்படியாக அதை திறந்து வைத்து அதை மேம்படுத்த திட்டமிட்டு இருக்கிறோம். දැන් මේ වෙනකොට යල් කන්නේ අස්වැන්න එන්න තැන් වල පටන් අරන් තියෙනවා. இப்பொழுது நாங்கள் இந்த இடப்போக வேளாண்மையின் அறுவடைகள் சில பகுதிகளிலே கொஞ்சம் கொஞ்சமாக வருவதற்கு அறுவடை ஆரம்பமாவதற்கு ஆரம்பித்து இருக்கின்றன. මේ පළාතේ යම් යම් තැන් වල ගොයක් කැපෙනවා, කිල්නොච්චි වල කැපෙනවා, ඊළඟට අම්පාරේ ගොයක් කැපෙන්න පටන් අරන් තියෙනවා. වැල්ලවාය පැත්තේ ටිකක් ගොයක් කැපෙනවා මේ වෙද්දී. அந்த வகையிலே இந்த பகுதியிலே அறுவடைகள் சிறிய அளவிலே ஆரம்பித்திருக்கின்றது. கிளிநொச்சி, அம்பாறை, அதே போல வெள்ளவாய போன்ற பகுதிகளிலும் சிறு சிறு அளவில் அறுவடை ஆரம்பித்திருக்கின்றது. දැන් අපි වීයලි මණ්ඩලයේ මගින් වී මිලදී ගන්න පටන් ගන්නවා. අම්පාර, කිලිනොච්චිය මේ ප්‍රදේශවලින් පටන් ගන්න සූදානමින් ඉන්නේ. அந்த வகையில் இப்பொழுது நாங்கள் கொள்வனவு செய்ய அம்பாறை, கிளிநொச்சி போன்ற பகுதிகளில் ஆரம்பிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். අපි මේ මිලදී ගන්න මිල තමයි නාඩු 120යි, සම්බා 130යි, කීරි සම්බා 140යි. அந்த வகையிலே நாடு அரிசி 120 ரூபாய், கீரி சம்பா 120 ரூபாய், නාඩු 120යි, நாடு 120 ரூபாய், සම්බා 130යි, சம்பா 120 ரூபாய், කීරි සම්බා 140යි. கீரி சம்பா 140 ரூபாய். අපි මේ රටේ පෞද්ගලික අංශයේ වී මිලදී ගන්න අයට நாங்கள் இந்த நாட்டிலே தனியார் கொள்வனவு செய்பவர்களுக்கு දැනුම් දෙන්න කැමති அறிவிக்கிறதாக விரும்புகின்றோம். රජයේ ප්‍රකාශයට පත් කරලා තියෙන වී මිලට වඩා අඩුවෙන් ඒගොල්ලෝ වී මිලදී ගන්න එපා. அரசாங்கம் அறிவித்த நெல் விலைக்கு குறைவாக நெல் கொள்வனவு செய்ய வேண்டாம். මොකද ඒක වැරද්දක්. ගොවි ජනතාවට කරන අපරාධයක්. ஏனென்றால் அது ஒரு குற்றம். அது விவசாய மக்களுக்கு செய்கின்ற ஒரு அநியாயம். වී මිලදී ගන්න වෙලෙන්දන්ටත් වී මිලදී ගන්න
මෝල් හිමියන්ටත් අපි කියන්න කැමති ඔබ රජයේ ප්‍රකාශයට පත් කරලා තියෙන මිලට අඩුවෙන් වී මිලදී ගැනීම වැරදි. நாங்கள் நெல்லை கொள்வனவு செய்கின்ற தனியாருக்கும் மில் உரிமையாளர்களுக்கும் நாங்கள் கூறுவது என்னவென்று சொன்னால் அரச விலை கட்டுப்பாட்டிற்கு குறைவாக நெல்லை கொள்வனவு செய்வது குற்றம். වී මණ්ඩලයේ පනත අනුව අපි සූදානම් වෙනවා රජයේ ප්‍රකාශයට පත් කරලා තියෙන මිලට වඩා අඩුවෙන් වෙළඳපොලෙන් ගොවියන්ගෙන් මේ වී මිලදී ගන්නවා නම් ඒ සම්බන්ධයෙන් නීතිමය ප්‍රතිපාදන සකස් කරන්න. அந்த வகையிலே நெல் கொள்வனவு அந்த திட்டங்களுக்கு அமைவாக சட்டங்களுக்கு அமைவாக குறித்த அரச தீர்மானிக்கப்பட்ட அந்த விலை கட்டுப்பாட்டுக்கு குறைவாக நெல்லை கொள்வனவு செய்கின்ற தனியார் உரிமையாளர்கள் நிதிகள் அவற்றுக்கு எதிராக சட்டபூர்வமான நடவடிக்கை எடுக்கிறது நாங்கள் தீர்மானிக்கிறோம். මෙච්චර කල් අපි කරේ රජයේ ප්‍රකාශයට පත් කරන මිලට වඩා අඩුවෙන් ගන්න එපා කියන ඉල්ලීම් කරන එක. இந்த இடத்துல நாங்கள் கூறிக்கொள்வது என்னவென்று சொன்னால் அரசினால் தீர்மானிக்கப்பட்ட அந்த விலைக்கு குறைவாக நெல்லை கொள்வனவு செய்ய வேண்டாம் என்பதை தான் நாங்கள் இங்கே வலியுறுத்துகிறோம். නමුත් අපේ ඉල්ලීම් වලට වී මිලදී ගන්න ව්‍යාපාරිකයෝ සහ මෝල් හිමියෝ කන් දෙන්නේ නැති බව අපිට පේනවා. ඔවුන්ට අවශ්‍යයි ගොවියව තලා පෙලා හූරගෙන කණ්ඩ පරණ පුරුද්දට. அந்த வகையிலே எங்களுக்கு தெரியும் அவர்கள் இந்த நாங்கள் சொல்லப்பட்ட விலையை விட அதை நாங்கள் சொல்வதை கருத்தில் எடுக்காமல் காதில் எடுத்து கொள்ளாமல் அவர்கள் நமது செயலை செய்கின்றார்கள். இதன் மூலமாக அந்த விவசாயிகளை சுரண்டி அவர்களை பல்வேறு இடையூறுகளுக்கு பின்னடைவுகளுக்கு தள்ளி இவர்கள் உழைப்பதை நோக்காக கொள்கின்றார்கள் முந்தியிருந்தது போல. මේ එන සතියේ සඳුදා අපි ලංකාවේ වී මිලදී ගන්න මෝල් හිමියෝ අපේ අමාත්‍යාංශයට කැඳවීමක් කරලා තියෙනවා. வாரக்கிழமை திங்கட்கிழமை நாங்கள் இந்த இலங்கையிலே நெல் கொள்வனவு செய்கின்ற மில் உரிமையாளர்களை எமது அமைச்சுக்கு அழைக்க தீர்மானித்திருக்கின்றோம். ඒගොල්ලන්ට අපි මූලික වශයෙන් කියන්න බලාපොරොත්තු වෙන්නේ රජයේ මිලදී ගනු ලබන මිලට ඔයගොල්ලන්ට වී මිලදී ගන්න රජයෙන් කෙරෙන්න ඕන දේවල් මොනවද කියලා අහන්න. அந்த வகையிலே அவர்களிடம் நாங்கள் கேட்க தீர்மானித்திருப்பது அரசாங்கத்தினால் தீர்மானிக்கப்பட்ட அந்த விலை நிர்ணயத்திற்கு நெல் கொள்வனவு செய்ய நாங்கள் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் கேட்கின்றோம். රජයෙන් කිව්වනම් 120යි කියලා 130යි කියලා 140යි කියලා ඇයි අපේ රටේ මෝල් හිමියන්ට ඒ ගානට ගන්න බැරි මොකක්ද ප්‍රශ්නේ අපි අපිට කියන්න අපි ඒකට ඕගොල්ලන්ට උත්තර හොයලා දෙන්නම්. இப்பொழுது அரசாங்கம் தீர்மானிக்கப்பட்ட 120, 130, 140 இந்த விலை நிர்ணயங்களுக்கு உங்களால் ஏன் நெல்லை கொள்வனவு செய்ய முடியாது? அதற்குரிய காரணங்களை நீங்கள் எங்களுக்கு கூறுங்கள். அதற்குரிய தீர்வை அல்லது அதற்குரிய ஏதாவது ஒரு ஆலோசனையை நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம். අපි අවශ්‍ය වුණොත් දැනට තියෙන අනපනත් වෙනස් කරලා ගොවියට වාසිදායක වෙන විදියට නීති සකස් කරන තීරණයකුත් තියෙනවා. அந்த வகையிலே நாங்கள் இப்பொழுது இருக்கின்ற சட்டத்திட்டங்களை மாற்றி விவசாயிகளுக்கு நன்மை அளிக்கக்கூடிய வகையிலே சட்டமூலங்களை மாற்றி அமைக்கவும் நாங்கள் யோசிப்போம். මම මේ අතරම කතා කරන්නේ එළවලු ගැන කතා නොකර වී ගැන පමණයි. உண்மையிலே நான் இங்கே கதைப்பது மரக்கறி வகைகளை அல்ல, நெல்லை மட்டும் அடிப்படையாக வைக்கும். අපි බලාපොරොත්තු වෙනවා දැන් අපිට ප්‍රමාණවත් වී නිෂ්පාදනයක් රටේ තියෙන නිසා හාල් වෙනත් නිෂ්පාදන සඳහා යොදා ගන්න තියෙන බාධා අයින් කරන්න. அந்த வகையிலே இந்த இப்பொழுது நாட்டில் நெல் உற்பத்தி எங்களுக்கு போதிய அளவு இருக்கிறதன் காரணமாக இந்த நெல்லை அரிசியை அடிப்படையாக வைத்து செய்கின்ற வேறு வேறு உற்பத்திகளை நாங்கள் ஊக்குவிக்கிறோம். අපේ ප්‍රධාන නිෂ්පාදනයේ වී අපි වී වලින් හාල් හදා ගන්නවා. ඒ හාල් වලින් අපි තම්බල බත් කනවට අමතර තව විශාල නිෂ්පාදනයන්ට මේක පාවිච්චි කරන්න පුළුවන්. அந்த வகையிலே எங்களோட முக்கியமான உற்பத்தி பொருள் நெல், அதனூடாக அரிசி. இந்த அரிசியை நாங்கள் அறுத்து சோறாக சாப்பிடுகின்றோம். இதற்கு மேலதிகமாக இதனால் உற்பத்தி செய்யக்கூடிய பல்வேறு வேறு உற்பத்தி பொருட்களை உற்பத்தி செய்ய நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். ඒ නිසා
වෙනත් නිෂ්පාදන වලට සහල් ලබා ගන්න තියෙන යම් බාධා තියෙනවා. දැන් ඒ බාධා ඉදිරියේදී අපි සම්පූර්ණයෙන්ම ඉවත් කරනවා. அதனால வேற வேற உற்பத்திகளுக்கு அரிசியை பெற்றுக்கொள்கின்ற பொழுது பல்வேறு இடர்பாடுகள் இருக்கின்றன. அதனை இழிவளவாக்க நிலைக்கின்றோம். එතකොට වෙළඳපොළ තරඟකාරීත්වයකට අපිට ගේන්න පුළුවන්කම ලැබෙනවා. அந்த அவ்வாறு நாங்கள் செய்கின்ற பொழுது இந்த நெற்சந்தையை ஒரு போட்டித்தன்மை உள்ள ஒரு சந்தையாக மாற்றிக்கொள்ள எங்களால் இயலுமை ஏற்படும். ඒ තරඟකාරීත්වය තුලින් ගොවි ජනතාවට හොඳ ප්‍රතිඵල ලබා දෙන සැලැස්මක් තමයි අපි ඉස්සරහට ක්‍රියාත්මක කරන්නේ. அந்த போட்டி நிலைமை ஊடாக விவசாய பெருமக்களுக்கு நெல் வேளாண்மை விவசாய பெருமக்களுக்கு நல்லதொரு பலனை பெற்றுக் கொடுக்க நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். දැනට ප්‍රමාණවත් සහල් ප්‍රමාණයක් රටේ තියෙන නිසා අපි පිට රටින් බඩේරුම ගෙන්නන එක මේ වෙනකොට නැවැත්තුවා. அந்த வகையிலே இலங்கையிலே இப்பொழுது போதிய அளவு எங்களுக்கு நெல் காணப்படுவதன் காரணமாக வெளிநாடுகளில் இருந்து சோளத்தை இறக்குமதி செய்வது நாங்கள் இப்பொழுது நிறுத்தி இருக்கிறோம். අපේ රටේ බඩේරුම නිෂ්පාදනය සාමාන්‍යයෙන් මෙට්‍රික් ටොන් අපිට ඕන මෙට්‍රික් ටොන් ලක්ෂ 7ක් විතර. அந்த வகையிலே எங்களது நாட்டின் உற்பத்தியிலே இந்த சோள உற்பத்தி எங்களோட நாட்டில் மெட்ரிக் டன் 7 லட்சம் எங்களுக்கு தேவைப்படுகிறது. නමුත් අපි ඒකෙන් දෙකෙන් පංගුවයි රටේ නිෂ්පාදනය කරන්නේ. அதிலே இருந்தாலும் நாங்கள் அதிலே 2/1 தான் நாங்கள் நாட்டில் உற்பத்தி செய்கின்றோம். ඉතින් හැම අවුරුද්දම දෙකෙන් පංගුවක් පිට රටින් ගේනවා. அதிலே ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் 2/1 வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்கின்றோம். ඉතින් මේ පාරත් අපි ගෙන්නන්න සූදානමක හිටියා. නමුත් මේ වෙනකොට අපි ඒක සම්පූර්ණයෙන් නවත්තලා තියෙන්නේ తాවකාලිකව. இந்த முறையில் நாங்கள் அதனை இறக்குமதி செய்ய இருந்தோம். ஆனால் அதனை நாங்கள் தற்காலிகமாக இப்பொழுது நிறுத்தி இருக்கின்றோம். ඒකේ අපි බලාපොරොත්තු වෙනවා බඩේරුම් වලින් නිෂ්පාදනය කරන දේවල් සඳහා සහල් පාවිච්චි කරනවා. இதனூடாக நாங்கள் எதிர்பார்ப்பது என்னவென்று சொன்னால் இந்த சோளத்தின் மூலமாக உற்பத்தி செய்கின்ற சில உற்பத்தி பொருட்களுக்கு பதிலாக அரிசியினூடாக அந்த உற்பத்திகளை நாங்கள் உற்பத்தி செய்கின்றோம். එවැනි විවිධ වැඩසටහන් හරහා අපි වී ගොවියට සාධාරණය වෙන්න වී වලටත් සාධාරණ මිලක් ලැබෙන්න සහල් පරිභෝජනය කරන අයටත් සාධාරණයක් වෙන ආකාරයට සහල් වෙනත් නිෂ්පාදන වලට පාවිච්චි කරන්න පුළුල් වැඩසටහනක් සැලසුම් කරලා අවසానයි දැන්. இதனூடாக நெல்லை உற்பத்தி செய்பவர்களுக்கு நெல்லை வாங்குபவர்களுக்கு நெல்லினூடாக உற்பத்தி செய்கின்ற மூலப்பொருட்களுக்கு இவ்வாறு பல்வேறு துறைகளிலே அனைவருக்கும் ஒரு நல்லதொரு ஒரு நியாயமான ஒரு நிலையை ஏற்படுத்துவதற்காகத்தான் நாங்கள் முயற்சி செய்வோம். සැලසුම් කරලා අවසానයි විතරක් නෙමෙයි දැන් අපි ඒ කටයුතු ආරම්භ කරලා තිබෙනවා. இதனை நாங்கள் ஏற்பாடு செய்வது மட்டுமல்ல இந்த செயற்பாடுகளை இப்போதைக்கு நாங்கள் ஆரம்பித்து இருக்கின்றோம். ඉතින් අපිට මේ කටයුතු සාර්ථක කරගන්න එකක් ජනතාවගේ සහයෝගය අවශ්‍යයි. මේක ජනතාවගේ ආණ්ඩුවක්. இதை நாங்கள் இந்த கைங்கரியத்தை வெற்றிகரமாக செய்து கொள்வதற்கு மக்களின் ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை. ஏனென்றால் இது மக்களது அரசாங்கம். ඒ වගේම අපේ දිස්ත්‍රික් ලේකම්තුමා ප්‍රාදේශීය ලේකම් ඊළඟට ග්‍රාම සේවක මහතුරු ඇතුළු රජයේ සමස්ත නිලධාරී මහත්ම මහත්මීන්ගේ හොඳ සහයෝගයක් නැත්නම් අපිට මේක සාර්ථක කරන්නත් බෑ. அதுபோல எமது அரசாங்க அதிபர் பிரதேச செயலாளர்கள் அதே போல கிராம அலுவலர்கள் மற்றும் இந்த திணைக்களங்கள் சார்ந்த அதிகாரிகள் இவர்களது நல்லதொரு ஒத்துழைப்பு இல்லை என்று சொன்னால் உங்களால இந்த கைங்கரியத்தை வெற்றி கொள்ள முடியாது. මේ කටයුත්තේදී අද මේ පටන් ගත්ත කටයුත්තේදී අපේ දිසාපතිතුමා උමාමහේශ්වරන් මැතිතුමා සහ ප්‍රාදේශීය ලේකම්ල සහ අදාළ නිලධාරීන් අපිට මේ විශාල සහයෝගයක් ලබා දුන්නා. அந்த வகையிலே இன்றைய நாங்கள் இந்த தொடக்க விழாவிலேயும் நமது அரசாங்க அதிபர் உயர் திரு உமாமகேஸ்வரன் ஐயா அவர்கள் அதே போல பிரதேச செயலாளர் அவர்கள் நமக்கு மிகப்பெரிய ஒரு ஒத்துழைப்பை வழங்கியிருக்கிறார்கள். විශේෂයෙන් මේ අද පටන් ගත්ත ව්‍යාපෘතිය සාර්ථක කරන්න නම් දිස්ත්‍රික් ලේකම්තුමන්ලාගේ විශාල සහයෝගයක් අපිට අවශ්‍යම වෙනවා. விசேடமாக இன்று நாங்கள் தொடங்கி வைத்த இந்த நிகழ்வை நாங்கள் வெற்றி கொள்ள வேண்டுமாக இருந்தால் மாவட்ட செயலாளர்களின் ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவிலே எங்களுக்கு தேவைப்படுகிறது. සාමාන්‍යයෙන් ආපු හැම ආණ්ඩුවක්ම කිව්වේ ජනතා ආණ්ඩුව කියලා තමයි.
ஆனால் பொதுவாக வந்த எல்லா அரசாங்கங்களும் சொன்னது அல்லது சொல்லிக் கொண்டது இது மக்கள் ஆட்சி. ඒ නිසා සමහර විට ජනතාවටත් අපේ නිලධාරී මහත්ම මහත්මීන්ටත් මේක ජනතා ආණ්ඩුවක් කියලා කියනකොට කලින් කට්ටියත් ඔහොම තමයි කිව්වේ වගේ අදහස් එන්න පුළුවන්. அந்த வகையில இது மக்களாட்சி என்று அரசாங்கம் என்று சொல்லுகின்ற பொழுது இங்கே இருக்கின்ற அதிகாரிகளுக்கு மக்களுக்கு ஒன்று சில நேரம் ஞாபகம் வரும். இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கங்களும் இதேதானே சொன்னது என்ற ஞாபகமும் ஏற்படலாம். එහෙම හිතුණත් මම කියන්න කැමති වෙනස්කමක් දෙකක්. அப்படி நீங்கள் நினைத்தாலும் நான் இரண்டு மூன்று வேறுபாடுகளை இப்பொழுது முன்வைக்க விரும்புகிறேன். අපි දේශපාලන ශේෂ්ත්‍රයේ මුළුමනින්ම හොරකම් වංචා දූෂණ නාස්තිය නවත්තලා තියෙනවා මේ වෙනකොට රටේ. நாங்கள் அரசியல் இந்த பாதையிலே லஞ்சம் ஊழல் இவ்வாறான அந்த பல்வேறு அநியாய செயல்களை நாங்கள் நிறுத்தி இருக்கின்றோம். ඒ වගේම ඔබ දකිනවා පහුගිය අවුරුදු වල එහෙම කරපු අයට දඬුවම් දෙන වැඩසටහනක් ඉතාම සාර්ථකව ක්‍රියාත්මක කරගෙන යනවා. அதே போல நீங்கள் இப்பொழுது கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அவ்வாறு நாட்டுக்கு பாதகமான செயல்களை செய்தவர்களுக்கு சட்ட ரீதியாக தண்டனை பெற்றுக் கொடுக்கின்ற செயற்பாடுகளும் இப்பொழுது இடம்பெற்ற வண்ணம் இருக்கின்றது. එහෙම කරන්න පුළුවන් වෙලා තියෙන්නේ අපි ජනතා ආණ්ඩුවක් නිසා. அப்படி எங்களுக்கு செய்யக்கூடியதாக இருந்ததற்கான காரணம் இது ஒரு மக்கள் ஆட்சி அரசாங்கம் என்றபடியால். ඊළඟට ඉස්සර මෙන්න මෙහෙම කතාවක් තිබ්බා. ඔය අයවැය හැම එන කාලෙට මෙන්න මෙහෙම කිව්වා. ජනතාවට බෙදන්නේ කවුරු හන්දේ? ඉහළට බෙදා ගන්නවා මැති ඇමතිවරුන්ට බැකෝ එකේ. முந்தைய இவ்வாறான ஒரு கதை இருந்தது. இந்த வரவு செலவு திட்டம் வருகின்ற பொழுது அதாவது மக்களுக்கு வழங்குகின்றது இந்த காதை நாங்கள் குடைகின்ற அந்த காதை குடும்பி இருக்கிறோம். அதனாலதான் மக்களுக்கு வழங்குவது. ஆனால் இவர்களுக்கு பங்கிட்டுக் கொள்வது பெக்கவாகும். அவ்வாறான ஒரு சூழ்நிலை தான் அப்ப அந்த அரசாங்கத்திலே காணப்பட்டது. අපේ ආණ්ඩුව ජනතා ආණ්ඩුවක් කියලා තේරුම් ගන්න ඕගොල්ලන්ට මම තවත් කාරණයක් කියන්නම් අර කියපු එකට අමතරව. எமது அரசாங்கம் ஒரு மக்கள் அரசாங்கம் என்று நான் கூறுவதற்கு இப்பொழுது கூறப்பட்ட காரணத்துக்கு மேலதிகமாக ஒன்றை கூறுகின்றேன். මේ ආණ්ඩුව බෙදන ඔක්කොම ජනතාවට බෙදන්න බැකෝ එකේ. இந்த அரசாங்கம் மக்களுக்கு வழங்குகின்ற அனைத்தையும் வழங்குவது அந்த பெக்கோவான. ඉහළට මැති ඇමතිවරුන්ට කන් හැන්දෙන්වත් නැහැ. மேலே இருக்கின்ற அமைச்சர்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அந்த காது உடுப்பி அளவில கூட இப்ப இல்லை. ඒක තමයි ජනතා ආණ්ඩුවක තියෙන වෙනස. இதுதான் இந்த மக்கள் அரசாங்கம் என்று சொல்வதன் வித்தியாசம். මම මේ සභාවේ ඉන්න නිලධාරී මහත්තුරු ඉන්නවා අපේ දිස්ත්‍රික් ලේකම්තුමා ප්‍රමුඛ අපේ පූජක පක්ෂයේ ඉන්නවා පොදු ජනතාව මෙතන ඉන්නවා. පුළුවන් නම් කවුරු හරි කියන්න ඉහළට කන් හැන්දෙන් හරි බෙදාගෙන තියෙන දෙයක් ඔබ දන්නවනම් කියන්න. அந்த வகையில இனங்கள் அதாவது அரசியல் இப்பொழுது இருக்கின்ற அரசாங்க அரசியல்வாதிகள் ஏதாவது அந்த காது குடும்பி அளவாவது பெற்றுக் கொண்டார்கள் என்பதை யாராலும் சொல்ல முடியுமா? முடிந்தா சொல்லுங்கள். ඒ කියන්නේ මම කිව්වේ මේ ආණ්ඩුව ඇවිල්ලා ආණ්ඩුවට බෙදාගත්ත දෙයක් තියෙනවා නම් ආණ්ඩුවට රජයට බෙදලා තියෙනවා ගොවි ජනතාවට බෙදලා තියෙනවා විවිධ ජන කණ්ඩායම් වලට බෙදලා තියෙනවා ආණ්ඩුවට බෙදාගත්ත දෙයක් තියෙනවා නම් එක දෙයක් කියන්න කියලා මම ඉල්ලීමක් කරනවා මම විනාඩි 5ක් දෙනවා පොඩ්ඩක් කල්පනා කරන්න. அதாவது நாங்கள் கூறுவது நாங்கள் அரசுக்கு கொடுத்திருக்கின்றோம், அரசு திணைக்களங்களுக்கு மக்களுக்கு கொடுத்திருக்கின்றோம். ஆனால் அரசாங்கத்திற்கு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட இப்பொழுது இருக்கின்ற நிகழ் அரசாங்கத்திற்கு ஏதாவது அவர்கள் பெற்றுக் கொண்டார்கள் என்பதை உங்களுக்கு கூறுவதற்கு நான் 5 நிமிடம் இப்பொழுது உங்களுக்கு சந்தர்ப்பம் அளிக்கின்றேன். முடிந்தால் முடிந்தார்கள். පොඩ්ඩක් කල්පනා කරන්න මම කතා කරගෙන යන්න මම වෙලාවක් දෙන්න අපි මොනවද ඉහළට බෙදාගෙන තියෙන්නේ කියලා පුළුවන් නම් උත්තරයක් දෙන්න කවුරුහරි. මේ ආණ්ඩුව ආව දේශපාලඥයන්ට මෙහෙම බෙදාගෙන ඇමතියන්ට මෙහෙම බෙදාගෙන ජනාධිපතිට මෙහෙම බෙදාගෙන කියලා කියන්න දෙයක් තියෙනවනම් කියන්න ඒක ටිකක් කල්පනා කරන්න. එතකොට මම එතන පොඩ්ඩක් කතා කරගෙන යන්න. நான் தொடர்ந்து கதைத்துக் கொண்டு போகின்றேன்.
இருந்தாலும் நீங்கள் யோசியுங்கள். அமைச்சர்கள் என்னத்தை பெற்றுக் கொண்டார்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன பெற்றுக் கொண்டார்கள், ஜனாதிபதி அவர்கள் எதை பெற்றுக் கொண்டார்கள் என்பதை நீங்கள் யோசியுங்கள். இதற்கிடையிலே நான் எனது உரையை தொடங்குகின்றேன். ஆனால் நீங்கள் யோசித்து பதில் சொல்வதற்கு உங்களுக்கு சந்தர்ப்பம் அளிக்கின்றேன். පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරු අයුක්ති සහගත ලෙස තමන්ට ලබාගෙන තිබුණු විශ්වාසවටපත් අපි අහෝසි කරා. அந்த வகையிலே பாராளுமன்ற உறுப்பினர்கள் அநீதியான முறையிலே பெற்றுக் கொண்டிருந்த அந்த ஓய்வூதியத்தை கூட நாங்கள் நிறுத்தினோம். ජනතා ආණ්ඩුවකට අර වෙන කාටවත් එහෙම කරන්න බෑ. இது உண்மையிலே ஒரு மக்கள் அரசாங்கத்தை தவிர வேறு எவராலே இந்த செயற்பாட்டை செய்ய முடியாது. දැන් මෙතන ඉන්නවා පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරු දෙන්නේ. இப்பொழுது இந்த மேடையிலே பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருவர் இருக்கிறார்கள். තිලකනාథන් සහෝදරයා, ජගදීශ්වරේ සහෝදරයා ඉන්නවා. திலகேஸ்வரன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள், அதே போல ஜெகதீஸ்வரன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இருவர் இருக்கிறார்கள். තිලකනාథන්, ජගදීශ්වරේ. මේගොල්ලන්ට තාම වාහනයක්වත් රජයෙන් දීලා නැහැ. இவர்களுக்கு இதுவரைக்கும் அரசாங்கத்தினால் ஒரு வாகனம் கூட கொடுக்கவில்லை. පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන්ට වාහනයක්වත් තාම මේ ආණ්ඩුව ඇවිල්ලා දුන්නේ නැහැ. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த அரசாங்கம் வந்து ஒரு வாகனத்தை கூட இதுவரைக்கும் வழங்கியது. ඉස්සර ආපු ගමන් දුවගෙන ගිහිල්ලා ඉස්සෙල්ලම ගන්න වාහන පොමිට් එකක්. முன்பு வந்த உடனே முதலாவது ஒழிப்பை செய்து கொள்வது வாகன போமிட் ஒன்றை பெற்றுக் கொள்வது. දැන් නැන්නේ. ඒ නිසා මම කියන්නේ පහලට අපි මෙලනවා බැකවදෙන් ඊළඟ කවියෙන්වත් නැහැ. அதனால் தான் நாங்கள் சொல்லுகின்றோம், மக்களுக்கு நாங்கள் பெக்கோவாலே வழங்குகின்றோம், பங்கிடுகின்றோம். வேலை இருக்கின்றவர்களுக்கு ஒரு காது குடும்பியால கூட நாங்கள் வழங்கவில்லை. දේශපාලනඥයන්ගේ හොරකම් වංචා දෝෂන නවත්තලා දිනවා. තාම අගේ රජයේ ටික ටික තියෙනවා. அரசாங்க அரசியல்வாதிகளிலே லஞ்ச ஊழல் செயல்பாடுகளை நாங்கள் நிறுத்தி இருக்கின்றோம். ஆனால் திணைக்கள வட்டங்களிலே இன்னும் அங்காத்து கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. දේශපාලනඥයන්ගේ වරප්‍රසාද අහිමි කරලා තියෙනවා. அரசியல்வாதிகளின் அவர்கள் சலுகைகளை நாங்கள் நிறுத்தி இருக்கின்றோம். රජයේ සේවකයන්ගේ ඉල්ලන්නත් නැතුව පඩි වැඩි කරලා තියෙනවා. அரச பணியாளர்கள் அவர்கள் கேட்காமலே நாங்கள் அவர்களின் வேதனத்தை கூட்டியிருக்கிறோம். ගොවිජන සාවර බෝර සමාදාරයේ තිබ්බ කීයද හෙක්ටාර 2කට 30000යි දැන් දෙනවා 10000. இப்பொழுது விவசாயிகளுக்கு நெல் வேளாண்மை விவசாயிகளுக்கு நாங்கள் உழவு மானியமாக 30,000 60,000 ஆகும். අපේ පාසල් දරුවන්ට රුපියල් 6000ක් දුන්න අමතර උපකරණ ගන්න. நமது பாடசாலை சிறார்களுக்கு நாங்கள் 6000 கொடுத்தோம். மேலதிக அவர்களின் பொருட்களை கொள்வனவு செய்து கொள்வோம். ජනතා ආණ්ඩුවක් නිසා තමයි ඒ වැඩවලින් අපි පෙන්වන්නේ අපි කියන දේ ඇත්ත කියලා. அதனால் தான் நாங்கள் ஒரு மக்கள் அரசாங்கம் என்ற வழியாத்தான் நாங்கள் சொல்லுகின்றோம், நாங்கள் சொல்வதெல்லாம் உண்மை. අපේ වතුකරේ සහෝදර ජනතාව දීර්ඝ කාලයක් වඩු පිළිවා දුන්නේ නැහැ. කම්පැනි කිව්වා දෙන්න බෑ කියලා. කම්පැනි වලට දෙන්න පුළුවන් ගාන අරගෙන ඉතුරු ගාන රජය වලින් ලබා දීමු පළවෙනි අවස්ථාව උනේ. நமது மலையக சகோதரர்களுக்கு அவர்களுக்கான அந்த சலுகைகளை வழங்க கம்பெனிகள் முடியாது என்று சொன்னார்கள். அவர்களால் முடிந்த அளவை அவர்கள் கொடுக்க செய்து மீதியை இந்த மக்கள் அரசாங்கம் வழங்கியது. අපි එනකොට රටේ සියලුම ශේෂ කඩම් වැටිලා. දැන් ඒ සියලුම ශේෂ හොනි ක්‍රියාත්මක වෙනවා. நாங்கள் வருகின்ற பொழுது இலங்கையில் இருந்த பல்வேறு துறைகள் வீழ்ச்சி அடைந்திருந்தது. ஆனால் இப்பொழுது அவை அனைத்தும் வளர்ச்சி பெற்றிருக்கின்றன. ලෝකයේ සියලුම රටවල් එක්ක ඉතාම මිත්‍රශීලී රාජ්‍ය තාන්ත්‍රික සම්බන්ධකම් පවත්වන මෙතෙක් ඉතිහාසයේ තිබුණු හැම කාලයකටම වඩා හොඳට. அந்த வகையில உலக நாடுகளுடன் நாங்கள் மிகவும் நட்புறவான கொள்கைகளை கடைபிடித்து நாங்கள் மிகுந்த உயர்ந்த நிலையிலே இருக்கின்றோம். இதுவரைக்கும் இருந்ததை விட நாங்கள் உலக நாடுகளின் நட்புறவுடன் அவர்களின் அந்த உறவுடன் நாங்கள் மிகுந்த உச்ச நிலையிலே இப்பொழுதும் சென்று கொண்டிருக்கிறோம். අපි බලයට යනකොට නායකවා ගන්න බැරි රටක්. நாங்கள் அரசை பொறுப்படுகின்ற பொழுது கடனை அணைக்க முடியாத ஒரு நாடாக இருந்தோம். අපිට ණය දෙන්නත් බෑ, අපිට ණය ගෙවා ගන්නත් බෑ. நமக்கு கடன் வழங்கவும் இல்லை, எங்களால் கடனை உங்களை செலுத்தவும் முடியும். දැන් නෙමේ අපි බලයට එද්දී. இப்ப இல்ல, நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கு முதல். දැන් අපිට ණය දෙන්නත් ඉන්නවා, අපි ණය ගෙවුණුත් තියෙනවා. இப்பொழுது எங்களுக்கு கடன் வழங்கவும் நாடுகள் இருக்கின்றது, எங்களால் கடனை மூலம் செலுத்தவும் இயலுமை இருக்கின்றது.
ඉතින් ඔක්කොම ಜಾති මෙතන කියන්න කිව්වොත් එළි වෙනකන් කියන්න වෙයි. எல்லா விஷயத்தையும் நாங்கள் இதுல சொல்லப்படுகிறதா விடிய சொல்லுவோம். ඒ නිසා මම දැන් ඉවර කරන එක හොඳයි කියලා දැන් සමහරව හිතනවා ඇති. මෙයා ඉවර කරන්නේ නැහැ වගේ. අනේ ඉවර කරන්නේ කොයි වෙලාවෙද කියලා පොඩ්ඩක් හිතන අයත් ඇති. அதனால இப்ப இதுல எல்லாம் பல பேர் நினைக்கிறவங்க என்னன்னா இவர் முடிக்கிறார் இல்ல முடிக்கிற பிளானும் இல்ல போலங்கிறது தொடர்ந்து கொண்டிருக்குது. ஆகவே இப்போதைக்கு முடிக்கிறது நல்ல மட்டும் கொஞ்சம் பேர் யோசிச்சு கொண்டு இருக்கிறாங்க. ඒ නිසා මම දැන් ඉවර කරන්න. அதனால நான் இப்ப முடிக்கதான் யோசிக்கிறேன். ලංකා ඉතිහාසයේ පළවෙනියට ආපු ජනතාවාදී ආණ්ඩුව මේක. இந்திய வரலாற்றிலே முதல் தடவையாக மக்கள் நலமக்கள் அரசாங்கம் இது. අපි ජනතාවගේ ප්‍රශ්න ගැටලුවට උත්තර හොයන්න සැදී පැහැදී කටයුතු කරනවා. நாங்கள் மக்களின் பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வுகளை காண நாங்கள் வழிவகைகளை தேடிக்கொண்டிருக்கிறோம். අපේ මූලික කටයුත්ත ඒක එකම අරමුණ ඒක වෙන මොකක්වත් නෙමෙයි. எங்களது முதல் நோக்கம் புதிய குறிக்கோளும் அதுதான். ඒ නිසා තමුන්නාන්සේලාගේ තව ඉතුරු වෙලා තියෙන ප්‍රශ්න හැම එකක් සම්බන්ධයෙන්ම අපි මැදිහත් වෙනවා. அதனால உங்களிடம் இருக்கின்ற இன்னும் மீதமாக இருக்கின்ற பிரச்சனைகள் இது அனைத்துக்கும் நாங்கள் உங்களுக்கு மத்தியஸ்தம் அதாவது முன்னிலையாக இருக்கின்றோம். අපි ළඟ ಜಾති ભેද නැහැ, ಜಾති වාද නැහැ, ආගම් ભેද නැහැ, ආගම් වාද නැහැ. உங்களிடம் சாதி மத இன வேறுபாடுகள் மொழி வேதங்கள் எதுவுமே எங்களிடம் இல்லை. ලංකාවේ ජාතිවාදය නැති පළවෙනි ආණ්ඩුවත් මේක කියලා මතක තියාගන්න. இலங்கையிலே இனவாதம் இல்லாத முதலாவது அரசாங்கம் இது என்பதை நீங்கள் மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். මීට කලින් බලයට ආපු හැම ආණ්ඩුවම ජාතිවාදී. இதற்கு முதல் ஆட்சிக்கு வந்த அனைத்து அரசாங்கங்களும் இனவாத அரசாங்கங்களாக காணப்பட்டது. එක එක ජන කණ්ඩායම් වලට එක එක විදියට සැලකුවේ. ஒவ்வொரு மக்கள் பிரிவினருக்கு ஒவ்வொரு விதமாக அவர்கள் கவனித்தார்கள். මේ ආණ්ඩුව එහෙම ආණ්ඩුවක් නෙමෙයි කියලා ඔයගොල්ලෝ දන්නවා. இது இந்த அரசாங்கம் அவ்வாறான ஒரு அரசாங்கம் இல்லை என்பது உங்களுக்கு தெரியும். ඉතින් ඒ නිසා මේ ආණ්ඩුව රැකගන්න එක ඔයගොල්ලන්ගේ වගකීමක්, අපි හැමෝගෙම වගකීමක්, රාජ්‍ය නිලධාරීන්ගේත් වගකීමක්. அதனால இந்த அரசாங்கத்தை தக்க வைத்துக் கொள்வது பாதுகாத்துக் கொள்வது உங்களது ஒரு கடமை. அதே போல அனைத்து அரசாங்க திணைக்களங்கள் அரசாங்க உறுப்பினர்கள் அரச ஊழியர்களும் அனைவரதும் இந்த கடமை. ඒ වගේම අපි ජනතාවගේ පැත්තෙනුත් රාජ්‍ය නිලධාරීන්ගේ පැත්තෙනුත් අනිත් හැම කෙනාගේම උත්තිල්ලනවා අපි එකතු වෙලා මේ ගමන යමු. அதனால் நாங்கள் மக்களிடமும் அரச இயந்திரத்திடமும் எல்லோரிடமும் நாங்கள் கேட்டுக்கொள்வது நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த உன்னத பயணத்தை மேற்கொள்வோம். ආණ්ඩුව පැය 24ම වැඩ. அரசாங்கம் 24 மணி நேரமும் வேலை செய்கிறது. රජය පැය 8ක් වැඩ. அரசு 8 மணித்தியாலும் வேலை செய்கிறது. ඒක අහුනක් දන්නේ නැහැ. சொன்னா கேட்டதா? ආණ්ඩුව පැය 24ම වැඩ. அரசாங்கம் 24 மணித்தியாலும் வேலை செய்கிறது. රජය පැය 8ක් වැඩ. அரசு 8 மணித்தியாலும் வேலை. සමහරු කියනවා 8කුත් වැඩ නැහැ කියලා. சில பேர் சொல்றாங்க 8 மணித்தியாலும் வேலை இல்லை. අපි පැය 24ම වැඩ කරන නිසා ඒ කියන්නේ ආණ්ඩුව. அதாவது இந்த அரசாங்கம் 24 மணித்தியாலும் வேலை செய்யறபடியா අපි රජයෙන් ඉල්ලනවා පැය 8 කැපකිරීමෙන් හොඳින් වැඩ කරමු කියලා. நாங்கள் அரசனம் கேட்கிறோம் என்னவென்று சொன்னால் இந்த 8 மணித்தியாலயத்தை நீங்கள் அர்ப்பணிப்போடு வேலை செய்யுங்கள். පැය 8 අපිට රටට හොඳට වැඩ දෙන්න අපි පැය 24 දෙන්නම් ජනතාවත් සම්බන්ධ වෙමු. එතකොට මේ වැඩේ අපිට සාර්ථකව සම්පූර්ණ කරන්න පුළුවන්. அதனால் 8 மணித்தியாலயம் நீங்கள் நல்லபடியாக சேவையை வழங்குங்கள். நாங்கள் அதற்கு அரசாங்கம் உங்களுக்கு உதவி செய்கிறோம். மக்களும் அதற்கு சேர்ந்திருப்பார்கள். ஆகவே அந்த இடத்துல நாடு விட்டாங்க. අපිට ලොකු උවමනාවක් තියෙනවා. අපිට ලොකු උවමනාවක් තියෙනවා රට හදන්න. எங்களுக்கு ஒரு தேவை இருக்கிறது இந்த நாட்டை கட்டியெழுப்ப. අපි දන්නවා ජනතාවටත් උවමනාවක් තියෙනවා, නිලධාරි මහතුරුන්ටත් උවමනාවක් තියෙනවා. එහෙනම් අපිට වැඩි කලක් යන්න කලින් අපේ තියෙන ප්‍රශ්න ගැටලුවලට උත්තර හොයාගෙන ශාස්ත්‍රික රටක් හොඳ ජීවිතයක් අපිට ගොඩනගා ගන්න පුළුවන් කියන විශ්වාසයෙන් අපි වැඩ කරමු. மக்களுக்கும் அந்த தேவை இருக்கின்றது, அரச அதிகாரிகளுக்கும் அந்த தேவை இருக்கின்றது, எல்லோருக்கும் எவருக்கும் அந்த தேவை இருக்கின்றது. அதனால நாங்கள் எல்லோரும் சேர்ந்து வேலை செய்கின்ற போது அழகான ஒரு நாட்டை, ஒரு நல்ல வளமான ஒரு நாட்டை நாங்கள் முன்னால் நாங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். ඒ විශ්වාසයයි කැපවීමයි එකට බද්ධ කරගත්තම අපිට හොඳ රටක් අනාගතයක් හදාගන්න පුළුවන්, ලස්සන ජීවිතයක් හදාගන්න පුළුවන්. ඒ වෙනුවෙන් සියලු දෙනාම බලාපොරොත්තු සහගතව ලස්සන හීන දකිමින්
ලස්සන හීන දකින්න ඕන රටේ අය. ලස්සන හීනයක් ඕන අපිට හඹාගෙන යන්න. ඒ ලස්සන හීන දකිමින් ඒවා සම්පූර්ණ කරගන්න සියලු දෙනාම කැපවෙමු කියලා ඉල්ලා සිටිමින් මගේ කතාව සෑහෙන වෙලාවක් ආගෙන හිටපු සියලු දෙනාටම ස්තුතිවන්ත වෙමින් මගේ වචන ටික අවසන් කරනවා. හැමෝටම ජය වේවා. පොරොස් වේවා. අද වදනේ